புண்ணிய புதன் அழகு தமிழ் கவிதை கழகத்தின் இனிய காலை வணக்கம் உங்கள் அனைவருக்கும். வான்மழை பெரும் கொடை, மண்ணில் புரட்சிகள் செய்திடும் பசுமையின் பெரும் ஆற்றல், மலைகளின் வளர்ச்சியும் மரங்களின் செழிப்பும், மாண்புகழை இணைத்து மானுடா வாழ்ந்திடு என்று இயற்கைகள் உரைத்து, புதுநெறி அறநெறி வாழ்க்கைக்குள் பழமொழி கட்டிடும் புதுமொழி ஆக்கங்கள், வாழ்க்கையின் ஊக்கங்கள், எப்பொழுதும் கற்றுத்தரும் பாடங்கள், இயற்கையின் ஜாலங்கள், என்றுணரும் மனமோ மெல்ல பனியில் கரைந்திடும் நிலமோ, கதிரவன் கண்பட்டு உளமெங்கும் உணவோ களமெங்கும் நெல்லோ, கவிஞர்களின் சொல்லோ இயற்கையின் விந்தையோ, எந்தையை சந்தையோ சந்தமோ, பற்றிடும் நினைவுகள் பசுமைகள், பசுமரத்தாணியின் கனவுகள், இயற்கையின் பெரும் விளைவுகள், இன்பமுற்று வாழுங்கள் என்று சொல்லும் அளவுகள் வாழ்க்கையின் அளவுகோல். நிலம் தரும் திடமான வாழ்க்கையை வளம் பெறும் மனிதகுலம் மண்மீது எழுச்சிகள் காண வேண்டும். மனித வளத்தில் அது நிலத்தின் வளர்ச்சிகளில் தொடங்கினால் மன உளத்தில் மிக பலமாக வாழ்க்கையின் நகர்வுகள் இருக்கும். என் உறவுகளே, தினம்தோறும் இயற்கையை சார்ந்ததாக பதிவுகள் இருக்கின்றது. இது என்ன பதிவு? இதற்குள் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது? அதில் வண்ணங்கள் தெரியவில்லை என உணரும் பக்குவத்தில் நீங்கள் இல்லாத போதினில் வாழ்க்கையின் நிகழ்வுகளை எப்படி வாழ்ந்தேற முடியும்? அழகான இயற்கையோடு வாழ்க்கையை கொண்டாடுங்கள் என்றுதான் என் பதிவுகள் அனுதினமும் வந்த வண்ணம் இயற்கை சார்ந்ததாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணம். இயற்கையோடு இணைந்து வாழ்க்கையை கொண்டாடுங்கள் என்ற பதிவுகளின் திண்ணம் உங்கள் மனதுக்குள் பல வண்ண கனவுகளுக்கும் நினைவுகளுக்கும் வழிவகை செய்யும் என்ற எண்ணம். என்றும் நமக்கான இயற்கையை நாம் அனுபவிக்கும் பக்குவத்தில் இறங்கி அழகான வாழ்க்கையை அதனோடு